நம்மளோட ரெண்டாவது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனையாக வந்துகிட்டே இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தண்ணி லீக் ஆகுதுன்னு தான் நம்ம ஃப்ளெக்ஸ் டேப் வச்சு ஓட்டியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி லீக் ஆகுது. அந்த டேப் வழியாகவே லீக் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி 1 வீக் ஆகுது. அது வரைக்கும் தண்ணி லீக் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 5 ஃபீமேல் பீட்டா ஃபிஷ் விட்டுருந்தேன். இப்போ 2 தான் இருக்குது, 3 காணோம். அந்த 3ஐயும் பூனை தூக்கிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நைட்டு டெய்லி மாடிக்கு பூனை வந்தது, ஸோ தூக்கிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குது. அந்த 2ல் இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா மேல். 5 ஃபிஷ்ஷும் ஃபீமேல்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. 1 10 ரூபீஸ்ன்னு தான் வாங்கிட்டு வந்தேன். அதில் இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா மேலாக இருக்குது, இது வந்து ஃபீமேல். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் என்ன பண்ணோன்னா தண்ணியை இறக்கிட்டு அதில் இருந்த மீனெல்லாம் எடுத்து தனித்தனியாக போட்டாச்சு. அந்த பீட்டா வந்து தனியாக எடுத்து போட்டேன் அதில். அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா 4 மாலி ஃபிஷ் போட்டிருந்தேன். அந்த மாலி ஃபிஷ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இதோ நம்மளோட இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் போட்டுட்டேன். அதில் விட்டுருந்த மாலி ஃபிஷ்லாம் நல்லா சேஃபாக இருந்தது. ஆனால் 3 பீட்டா ஃபிஷ் மட்டும் காணாமல் போயிடுச்சு. பீட்டா ஃபிஷ் வந்து அப்பப்போ ஆக்சிஜன் எடுக்க மேலே வரனால ஈஸியாக ஏதாவது வந்து தூக்கிட்டு போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இருக்க ஃபிஷ் வரைக்கும் எல்லாருமே சேஃபாக இருக்காங்க. நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸை ஒழுங்காக மூடாதது தான் காரணம். அதனால தான் வந்து ஈஸியாக ஏதோ வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்க தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இறக்கிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டேப் ஓட்டியிருந்தால அந்த ஃப்ளெக்ஸ் டேப்பை வந்து ரிமூவ் பண்ணலான்னு இருக்கேன். க்ளீன் பண்ண உடனே ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அந்த டேப்பை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தா உள்ளேருந்து தண்ணியாக வருது. தண்ணி உள்ளே நல்லாவே இறங்கியிருக்கு. ஸோ அதை ரிமூவ் பண்ண பார்த்தேன், நல்லா டைட்டாக தான் ஒட்டியிருக்கு. பட் எப்படி தண்ணி உள்ளே போச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் கட்டிங் பிளேயரை வச்சு ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள் தண்ணி தேங்கி நிற்கிது. ஸோ இது வழியாக தான் தண்ணி வெளியே லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சு சீல் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ ஒயிட் சிமெண்ட்டை தண்ணியில் நல்லா கரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டேன். நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரியே ரெடி பண்ணிக்கிட்டேன். அதை வந்து அப்போ தான் ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். அதுலேயே நல்லா ஃபில் ஆகும். ஸோ அந்த மிக்சரை நல்லா போட்டு ஃபில் பண்ணியாச்சு. நல்லா போட்டு சீல் பண்ணேன். நல்லா திக்காக அப்ளை பண்ணேன். ஆக்சுவலாக அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா ட்ரை பண்ணிட்டு தான் போட்டேன். ரொம்ப தண்ணியாக இருந்தால் காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் நல்லா ட்ரை பண்ணி தான் போட்டேன். அதுக்கப்புறம் வெயிலில் ஒரு 3 hours காய வச்சேன். அது நல்லா செட் ஆகிடுச்சு. பாருங்களேன், நல்லா ஹார்ட் ஆகிடுச்சு. நான் ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். இந்த சைடு வந்து பெரிய ஃபிஷ்ஷஸாக விடலாம், அந்த சைடு பீட்டா ஃபிஷ் விடலாம் டிசைட் பண்ணியிருந்தேன். அதனால் அந்த ஓப்பனிங்கில் வந்து ஒரு நெட்டு வச்சு மட்டும் சீல் பண்ணிக்கிட்டேன். ஸோ பெரிய ஃபிஷ் இருந்தால் அந்த பக்கம் போகாது, சின்ன ஃபிஷ்ஷும் இந்த பக்கம் வராது. ஸோ கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு பண்ணி வச்சுருந்தேன். ஸோ பார்ப்போம் அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். தண்ணி ஊற்றி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் நான் இதுக்காகவே க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு நெட்டு வாங்கலை, வீட்டில் இருந்தது எடுத்து யூஸ் பண்ணுறேன். அந்த நெட்டை எடுத்து போட்டோன்னா ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மூடி கிடைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. பாருங்கள், தண்ணி நல்லா ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். தண்ணி ஃபில் பண்ணிட்டு ஒரு 24 hours கழிச்சு செக் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி லீக் ஆகலை. ஸோ 1 week விட்டு பார்க்கலாம். 1 week அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். போன வாட்டியும் அதே தான் ஆச்சு. ஸோ இந்த வாட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு 1 week அந்த மூடி வச்சாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா பாசி பிடிச்சி போயிடுச்சு. ஏன்னா அது நெட்டு தான் போட்டிருக்கோம். ஸோ வெயில் நல்லா உள்ளே போகும். அதனால் நல்லா பாசி பிடிச்சிருச்சு. டெய்லி மார்னிங் வந்து தண்ணி லீக் ஆகுதான்னு செக் பண்ணுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியே லீக் ஆகலை. ஒரு 1 week ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி திரும்ப லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சீல் பண்ண ஏரியா வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா அதுவும் நல்லா தான் இருக்குது. அது மேலேயே பாசி பிடிச்சி போயிடுச்சு. அதுலேருந்து தண்ணி லீக் ஆகிற மாதிரிலாம் தெரியல. சப்போஸ் அது வழியாக தண்ணி போதுன்னா லைட்டாக தான் பபுள்ஸ் அந்த மாதிரி தான் வரும். பட் இது எப்படின்னே தெரியல. சரி பார்த்தேன், பாருங்களேன் நல்லாவே தண்ணி வருது. முன்ன இருந்ததை விட வேகமாகவே தண்ணி வெளியே வருது. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு தோணுச்சுன்னா இந்த நெட்டை எடுத்துகிட்டு இந்த ரைட் சைடில் இருக்க பாட்டை ஃபுல்லாகவே சீல் பண்ணிடலாம். இதில் வந்து பெரிய ஃபிஷ் மட்டும் வளர்க்கலாம் டிசைட் பண்ணேன். இந்த பாட்டில் வந்து ஒரு செடியோ ஏதோ ஒன்று மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நல்லா பாசி பிடிச்சிருக்குல்ல, கொஞ்ச நாளைக்கு டேங்க் கிளீனரை மட்டும் எடுத்து அதில் போட்டுடலாம். அது நல்லாவே பாசியை சாப்பிடும். இந்த டேங்க் கிளீனர் நம்ம கீழே இருந்த ஃபிஷ் டேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இதில் விட்டோம். நம்ம விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் பிளாக்காக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த அந்த எல்லோ ஆரஞ்சு கலந்த மாதிரி ஒரு கலரில் மாறிடுச்சு. கலரே ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு. பாருங்களேன், நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்போட நிறைய வீடியோஸ் வந்து ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளெக்கோ எடுத்துகிட்டு போய் இப்போ அதில் போட்டுடலாம். போட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அது எந்த அளவுக்கு பாசியை சாப்பிடுதுன்னு பார்ப்போமே. எப்படியும் இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பவே நிறையா இருக்குது. அதுவும் தண்ணி க்ளீனாக தான் இருக்குது. அடியில் மட்டும்தான் பாசி பிடிச்சிருக்கு, மேலெல்லாம் பாசியாக இல்லை. ஸோ அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டான்ட்டு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பை க்ளீன் பண்ணும்போது அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு சேர்ந்துருச்சு. அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டேன். அதில் கொஞ்சம் மட்டும் வச்சுட்டேன். ஏன்னா அந்த பாசிலாம் அடியில் நிறையா இருந்ததில்ல, அதை பிளெக்கோ சாப்பிட்டோன்னு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். இந்த நம்மளோட 2வது ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றியாச்சு. அது தண்ணி க்ளீனாகவே தான் இருந்தது. அடியில் மட்டும்தான் கொஞ்சம் பாசியாக தெரிஞ்சுது. பிளெக்கோ விட்டு 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதில் கொஞ்சம் லைவ் பிளான்ஸும் போட்டிருந்தேன். எல்லா பிளான்ஸையும் சேர்த்து சாப்பிட்ருச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாக க்ரீனாக தனித்தனியாக இருக்குது. இல்லை பிளான்ஸ்லாம் இறந்து போச்சான்னு தெரியல, அதெல்லாம் அடியில் போயிடுச்சு. ஆனால் பாசி எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு பிளெக்கோ. நல்லா க்ளீன் ஆகிடுச்சு டேங்க்கு. அப்புறமா டேங்க்கில் இருக்க அந்த லைவ் பிளான்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து ஓரமாக போட்டுட்டு அந்த டேங்கை செக் பண்ணேன். திரும்பி தண்ணி கொஞ்சமாக லீக் ஆகிட்டு தான் இருக்குது.
ஸோ நம்ம இப்போ அது டிசைட் பண்ண மாதிரியே இந்த பக்கத்தை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் மட்டும் பெரிய ஃபிஷ் விடலான்னு இருந்தேன். இப்போ பாருங்களேன், பிளெக்கோவை எடுத்து பார்த்தா கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. வெறும் ஆல்கே மட்டும் சாப்பிட்டு அது கலரே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி எல்லோயிஷாக மாறிடுச்சு. எல்லோன்னு சொல்ல முடியாது, லைட்டாக ஆரஞ்சாக இருக்குது. இதுக்கப்புறம் அதில் இருக்க நெட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டேன். இது ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக சீல் பண்ண போகிறோம் அந்த இடத்த. ஸோ அதனால் நெட் இருந்தால் வேலைக்கு ஆகாது. அப்புறம் மீதி இருந்த தண்ணியெல்லாம் எடுத்து செடிக்கு ஊற்றிட்டேன். அது வந்து செடிக்கு நல்ல உரமாக இருக்கும். ஸோ அதனால் ஊற்றிட்டு அதை நல்லா காய வச்சாச்சு. ஒரு 2 days நல்லா வெயிலில் காய வச்சேன். நல்லா காஞ்சதும் அந்த ஹோல் இருந்ததில்ல, அதை வந்து ஃப்ளெக்ஸ் டேப்பை வச்சு கரெக்டாக மெஷர் பண்ணி ஒட்டிக்கிட்டேன். அது நல்லாவே ஒட்டிட்டேன். நல்லா வெயிலில் காய வச்சேன். அது வெயிலில் காய வச்சா அந்த பேஸ்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ இன்னும் சாஃப்ட் ஆகிடுது. அப்போ ஈஸியாக நல்லா சீல் பண்ண முடியுது. ஸோ அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி பார்த்தா தான் தெரியும் திரும்பி இது வழியாக அந்த பக்கம் தண்ணி லீக் ஆகுதா இல்லையான்றது. இது பாருங்கள், நல்லாவே சீல் பண்ணிட்டேன். நல்லா டைட்டாக இருக்குது. வாங்க இதில் தண்ணி ஊற்றி பார்த்துடலாம். தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி நல்லாவே ஃபில் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா லைட்டாக பெண்டாகிற மாதிரி இருந்தது அந்த டேப்பு. பட் ஆனால் தண்ணி வந்து அந்த பக்கமாக போகவே இல்லை. நல்லா டைட்டாக இருந்தது டேப்பு. ஸோ இந்த வாட்டி தான் கரெக்டாக ஒட்டியிருக்கேன். போன வாட்டி கரெக்டாக ஒட்டியிருந்தால் அந்த பக்கம் தண்ணி வெளியே வந்திருக்காது. இந்த இடத்துல வந்து மண் போட்டு ஏதாவது செடி வைக்கலாமா, இல்லை லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றினா வெளியே வராது, அப்படி ஊற்றி ஏதாவது சின்ன ஃபிஷ் ஏதாவது விடலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். பார்ப்போம் எப்படி செட் ஆகுதுன்னு. ஸோ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பிளான்ட்லாம் வாஷ் பண்ணி உள்ளே போட்டேன். நம்ம பிளெக்கோவையும் எடுத்து உள்ளே போட்டுட்டேன். அது சும்மா தான் அந்த டேங்க்கில் இருக்குது. ஸோ அதனால் இதில் போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த டேங்க்கில் வந்து நான் கோல்டு ஃபிஷ் விடவா இல்லை கொய் விடவான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கோல்டு ஃபிஷ் விட சொல்லியிருந்தீங்க. ஸோ என்ன பண்ணலான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.